ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் பிரசாந்த் பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கட்டுறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மொட்டையாக ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் அப்புறம் பிளிந்த் பீம் அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சம் அதில் பார்க்க வேண்டிய மேஜரான விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் சேர்த்து பார்ப்போம். ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, மேஜர் ஒர்க்ஸ் எல்லாமே இதே ப்ரொசீஜரில் தான் இருக்கும். ஸோ மைனர் ஒர்க்ஸ் மட்டும் கொஞ்சம் இதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இது செகண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அது மாதிரி டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ இன்றைக்கி வீடியோ. ஸோ ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னவாக இருக்குன்னா, மார்க்கிங் பண்ணணும். ஸோ ஃபுட்டிங் மார்க்கிங் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ நம்ம லேண்டை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ ஃபுட்டிங்கோட சைஸ் என்ன அப்படின்றத சென்டர் லைன் போட்டு நூல் கட்டி நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ அதை மார்க் பண்ணிவிட்டு ஃபுட்டிங்கோட சைஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃபுட்டிங்கோட சைஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம டிக்கிங் பண்ணுவோம். ஸோ ஜேசிபி கூட்டு டிக் பண்ணுவோம். ஸோ நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை பொறுத்து நம்மளுக்கு 5 ஃபீட்டோ 6 ஃபீட்டோ அதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிக் பண்ணிடுவோம். ஸோ இது டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜேசிபி வச்சு எடுக்கும்போது அந்தளவுக்கு க்ளீன். சில சமயம் நம்மளுக்கு சில குழியில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், சில சமயம் குறைவாக இருக்கும். ஸோ அந்த குறைவாக இருக்கிறதுக்காக குறைவாக இருக்க இடத்துல நம்ம மேனுவலாக க்ளீன் பண்ணுவோம். ஸோ ஜேசிபி வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லா குழியும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு எதுவும் எடுக்க வேண்டியது இருக்குமா அப்படின்றத, ஸோ சென்டர் லைனில் இந்த பக்கம் எவ்வளோ, லெஃப்ட்டில் எவ்வளோ, ரைட்டில் எவ்வளோன்றதை செக் பண்ணிவிட்டு, ஸோ எதுவும் கழிக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா மேனுவலாகவே கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ரெடி பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பிசிசி. ஸோ பிளெயின் சிமெண்ட் கான்க்ரீட். ஸோ இது எதுக்காக போடுறோன்னா, நம்ம அந்த தளத்தை ரெடி பண்ணுறோம். ஸோ நம்ம காங்க்ரீட்டுக்கு ரெடி பண்ணுறோம், நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இறக்க போகிறோம், அது எல்லாமே மட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தளமாக இருக்கும் பிசிசி. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த பிசிசி போடுறோம். இது எப்படி போடுறோம்னா, நார்மலாக நம்ம காங்க்ரீட் போடுற மாதிரி தான் சிமெண்ட்டு, சாண்டு, 40 mm ஜல்லி யூஸ் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இதை கலந்து போடுறது ரொம்ப அட்வைசபிள். தனித்தனியாக பண்ணாமல் தனித்தனியாக போட்டுட்டு தட்டாமல் கலந்து போடுறது அட்வைசபிள். ஸோ அடுத்த விஷயம், ஸோ பிசிசி போட்டு முடித்ததுக்கப்புறம் காலம் மார்க்கிங் பண்ணுவோம். காலம் மார்க்கிங் பண்ணும்போது இந்த ஓரியன்டேஷன், ஸோ அதோடய சைஸ், அது எல்லாமே நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு அதை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காலம் இறக்குவோம். ஸோ இந்த காலம் மார்க்கிங் பண்ணுவோம். இந்த காலம் மார்க்கிங் முடித்ததுக்கப்புறம் மேட். ஸோ இந்த மேட் இறக்குவோம். மேட்டில் ட்ராயிங் படி எவ்வளோ எள்ளு கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்பேஸிங்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கணும் செக் பண்ணிட்டு நம்ம மேட் இறக்குவோம். ஸோ மேட் இறக்குனதுக்கப்புறம் காலம் இறக்கு பண்ணதுக்கப்புறம் காங்க்ரீட். ஸோ அதை காலம் இறக்கு பண்ணதுக்கப்புறம் நம்ம கிரேடு எத்தனை நம்ம ட்ராயிங்கில் கொடுத்துருக்கோம், M20 M25 எவ்வளோ கிரேடு கொடுத்துருக்காங்களோ அந்த கிரேட் காங்க்ரீட்டை நம்ம போடுவோம். ஸோ இதை போட்டு முடிச்சுடுவோம். ஸோ போட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் அதுக்கு அடுத்து நம்ம பேஸ்மெண்ட் எவ்வளோ ஹைட்டு பண்ண போகிறோமோ அதுக்கு உண்டான காலம் மார்க்கிங் பண்ணுவோம். ஸோ ஸ்டார்டர் கண்டிப்பாக போடணும், ஸ்டார்டர் இல்லாமல் போடக்கூடாது. ஸோ ஸ்டார்டர் போட்டுட்டு ஸ்டார்டர் மேலே நம்மளுக்கு 3 ஃபீட் பாக்ஸ் வருதோ 4 ஃபீட் பாக்ஸ் வருதோ, நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸ் கிடைக்குதோ அந்த சைஸ் வாங்கி நம்ம காலம் பாக்ஸ் போட்டு ரைஸ் பண்ணிடுவோம். ஸோ சைட் பை சைட் நம்ம க்யூரிங்கும் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ இந்த ஃபுட்டிங்க்கு நம்ம க்யூரிங் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ இது ஒரு டேஸ், எத்தனை நாள் க்யூரிங் பண்ணும்போது அந்த டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ ஒரு தடவை கூராட்டுவோம், கன்சாலிடேஷன். ஸோ அந்த கன்சாலிடேஷன் பண்ணி முடிப்போம். ஸோ கன்சாலிடேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பிளிந்த் பீமுக்கு வருவோம். பிளிந்த் பீம் மார்க்கிங் பண்ணுவோம். ஸோ ஆஸ் பர் ட்ராயிங் நம்மளுக்கு எந்த சைடு இருக்குது, காலத்தோட எந்த ஓரியன்டேஷன் சைடில் இருக்குது நம்மளுக்கு அப்படின்றத பார்த்துட்டு பிளிந்த் பீம் மார்க்கிங். ஸோ பிளிந்த் பீம் வர இடத்துல நம்ம கரெக்டாக அந்த ஒரு சைடு சில பேர் மார்க் பண்ணுவாங்க, சில பேர் 2 சைடுமே மார்க் பண்ணுவாங்க. ஸோ அதை மார்க் பண்ணுறது எதுக்குன்னா, சென்ட்ரிங் அடிக்கும் போது ஷட்டரிங் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக அவங்க அடிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கும் அது ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்காக பிளிந்த் பீம் மார்க் பண்ணிவிட்டு, ஸோ பிளிந்த் பீம் மார்க்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு கம்பி வேலைகள்லாம் பார்த்துட்டு ஷட்டரிங் முடிச்சுட்டு, ஸோ அது அதோட காங்க்ரீட் வேலைகள் நடக்கும். ஸோ அது காங்க்ரீட் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட்டு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது இது நம்ம கரெக்டாக பாயிண்டிங்கும் பண்ணியிருக்கணும். ஸோ வெளியிலையும் உள்ளேயும் பாயிண்டிங் பண்ணியிருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கையோட பூசிட்டு வந்துடுறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது நம்ம அந்த லெவல் பேஸ்மெண்ட் ஹைட் பிரிக் ஒர்க் போட்டதுக்கப்புறம் இப்போ நம்மளது ஒரு லெவலுக்கு மேலே ஹைட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு 4 ஃபீட்டுக்கு மேலே போகிறோம்
அந்த இடத்துக்கு அந்த சாயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரக்சர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு மேலே கிரேட் பீம்னு ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த கிரேட் பீமோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு பிரிக் ஒர்க் போட்டுட்டு அதுக்கு மேலே கிரேட் பீம் அதே மாதிரியே ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு கம்பி வேலை பண்ணி ஷட்டரிங் பண்ணி கிரேட் பீம் போடுவோம். ஸோ இது பண்ணுறது எதுக்குன்னா நாளை பின்ன ஃப்ளோரிங் இறங்காமல் இருக்கிறதுக்காகவும் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கனால ஃப்ளோரிங் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த கிரேட் பீம் போடுவோம். ஸோ இது போட்டதுக்கப்புறமும் நல்லா கூராட்டணும் கன்சல்டேஷன். இது நல்லா பண்ணி முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம காலம் மார்க்கிங் பண்ணுவோம். ஸோ மறுபடியும் காலம் மார்க்கிங் பண்ணி அதுலேருந்து 7 ஃபீட் ரைஸ் பண்ணுவோம். இண்டஸ்ட்ரியல் பில்டிங் இல்லை இது கமர்ஷியல் பில்டிங்னா பிரிக் ஒர்க் பண்ண மாட்டாங்க ஃபஸ்ட்லேயே. ஸோ ஸ்ட்ரைட்டாக ரூஃப் மட்டும் அடிக்கிறாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரூஃப்கிட்ட பீமோட ஹைட்டை கழிச்சிட்டு ஸோ அவங்க எவ்வளோ தேவையோ அவ்வளோ காலம் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் 7 ஃபீட் ஃபஸ்ட்டு ரைஸ் பண்ணுவோம். ஸோ 7 ஃபீட் ரைஸ் பண்ணிவிட்டு பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சில் லெவல் பீம் ஒன்று விண்டோஸ் நம்மளோட சில் லெவல் எங்கே இருக்குது, நம்மளுக்கு விண்டோ எங்கே ஸ்டார்ட் ஆகுது, 2 ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆகுதோ 3 ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல வந்து சில் லெவல் பீம் போடுவோம். ஸோ சில் லெவல் பீம் போட்டு விண்டோ சைஸ் எல்லாம் மார்க் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லிண்டல் காங்க்ரீட் வருவோம். லிண்டல் காங்க்ரீட் நம்ம லிண்டல் ட்ராயிங்கில் நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க கம்பின்றத அதை கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி, ஏன்னா ஒரு லிண்டல்லையுமே நம்ம ரொம்ப பெரிய விண்டோஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த லிண்டல் பீம் ட்ராயிங் பண்ணி நம்ம பண்ணணும். ஸோ லிண்டல் பீம் போடுவோம். லிண்டல் பீம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் 7 ஃபீட்டில் நம்மளுக்கு இருக்கும் லிண்டல் காங்க்ரீட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரூஃப் ஹைட் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்றத பொறுத்து நம்ம பீமோட சைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து பேலன்ஸ் பிரிக் ஒர்க்கை நம்ம போடுவோம். ஸோ பேலன்ஸ் பிரிக் ஒர்க் போட்டு பேலன்ஸ் காலமையும் ரைஸ் பண்ணி விட்ருவோம். கம்பியும் வந்து ரூஃபுக்கு மேலே 3 ஃபீட் இருக்க மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அந்த 3 ஃபீட்டுக்கு மேலே நம்ம கம்பி வர்ற மாதிரி ரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து நம்ம ரூஃப் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ரூஃப் ஷட்டரிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரூஃப் ஷட்டரிங் நம்மளுக்கு எங்கே பாத்ரூம் வர இடத்துல சங்கன் வருதா அதெல்லாம் நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோன்னா அவங்க ரூஃப் ஷட்டரிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ரூஃப் ஷட்டரிங் முடிஞ்சதுக்கப்புறம் மட்டம் பார்க்கணும். ஸோ கரெக்டாக தான் இருக்கா இல்லை ஒரு சைடு எது இறங்கியிருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க புல் வச்சு பார்ப்பாங்க. ஸோ அந்த ரூஃப் ஷட்டரிங் முடிச்சுட்டு மட்டம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் கம்பி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். கம்பி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் பைப்பிங்ஸ். ஸோ எலக்ட்ரிக்கல் எங்கே ஃபேன் பாக்ஸ் வருது, எங்கே நம்ம ஸ்பாட் லைட் வைக்கிறோன்னா ஸ்பாட் லைட், எங்கே மெயின் போர்டு பைப் இறக்கணும் அப்படின்றத எல்லாமே பிளான் பண்ணி சப்போஸ் ட்ராயிங் இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பைப் போட்டுருவாங்க. அது பைப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் கவர் பிளாக்லாம் வைக்கணும். கவர் பிளாக் வச்சதுக்கப்புறம் நம்ம ரூஃப் காங்க்ரீட்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரூஃப் ஷட்டரிங் பண்ணும்போதே நம்ம ஸ்டேர் கேஸும் பிளான் பண்ணி நம்ம ஸ்டேர் கேஸ் சைட் பை சைட் ஷட்டரிங் பண்ணி நம்ம கம்பி கட்டி அதுவும் நம்ம ரூஃப் காங்க்ரீட் போடும்போதே அதுவும் சேர்த்து நம்ம போட்டுருவோம். ரூஃப் காங்க்ரீட் முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் வந்து பாத்தி கட்டுவாங்க. ஸோ பாத்தி கட்டிட்டு தண்ணி நிப்பாட்டிடுவோம். ஸோ அந்த 14 டேஸ் எந்த ஒர்க்கும் நடக்காது. ஸோ அந்த 14 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஸ்லாபில் லோடு ஏற்றுவோம். ஸோ அதுக்கடுத்து ஃப்ளோரில் வர பிரிக் ஒர்க்கோ அதுக்கப்புறம் வர எல்லா ஒர்க்குமே இந்த 14 டேஸ்க்கு அப்புறம் தான் பண்ணணும். இப்போ என்னென்னா நிலை வைப்போம். ஸோ நம்ம டோர்ஸோட நிலை எல்லாமே வுட் செலக்ட் பண்ணி அதுக்குண்டான தட்டு தரன டிசைன்லாம் நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம டோர் ஃப்ரேம் வைப்போம். ஸோ நம்ம விண்டோஸ் நம்ம வுட்டில் பண்ணுறோன்னா வுட்டன் ஃப்ரேம் விண்டோஸ்க்கு வைப்போம். அப்படி இல்லை யூபிவிசி இல்லை அலுமினியம் பண்ணுறோன்னா அதை விட்டுருவோம். ஸோ இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பெயிண்டிங் எலக்ட்ரிஷியன் வயரிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வாலில் உடைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அக்யூரிங் டேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க எலக்ட்ரிக்கல் பைப்பிங்லாம் உடச்சதுக்கப்புறம் அவங்க மெட்டல் பாக்ஸ் வைப்பாங்க. எலக்ட்ரிக்கல் மெட்டல் பாக்ஸ் அது எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த பாக்ஸ் எல்லாமும் மட்டம் கரெக்டாக இருக்கா, அவங்க வைக்கிற எலக்ட்ரிக் பாக்ஸும் வந்து கரெக்டாக மட்டம் இருக்குதான்றதை நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஸோ இது அடுத்து நம்ம பிளாஸ்டரிங் பண்ணும்போது இன்னர் பிளாஸ்டிக் பண்ணுவோம். இன்னர் பிளாஸ்டிங்கில் ஜாயின்ட்ஸ்லலாம் வந்து சிக்கன் மெஷ். ஸோ அந்த சிக்கன் மெஷ்ஷை வந்து அடித்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணனால ஃப்யூச்சரில் வர கிராக்ஸை நம்ம தவிர்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக மற்ற வீடியோஸில் பார்ப்போம். ஸோ இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுவோம். ஸோ இன்னர் பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவுட்டர் பிளாஸ்டிங். ஸோ அவுட்டர் பிளாஸ்டிங்லேயும் நம்ம ஜாயிண்ட்டில் வந்து வயர் மெஷ் கொடுத்து பண்ணுறது நல்ல விஷயம். ஸோ அவுட்டர் பிளாஸ்டிங் முடிச்சுடுவோம்.
பிளாஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் அவுட்டர் பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள ப்ளம்பிங்க்கு உடைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ப்ளம்பிங் உடைக்க ஆரம்பிக்கும் போது என்ன விஷயம்னா, அவங்க எலக்ட்ரிக்கல் பைப்பை எதுவும் டேமேஜ் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறது நல்லது. ஸோ நம்ம முன்னாடியே ப்ளம்பிங் பைப் உடைக்க முடிஞ்சால் ரொம்ப நல்லது. ஸோ அப்படி இல்லைனா நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட இந்த மாதிரி இடத்துல பைப் இருக்குது அப்படின்னு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோன்னா அவங்க அதை டேமேஜ் ஆகாமல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம ப்ளம்பிங் பைப் போனதுக்கப்புறம் அது அவங்க எலக்ட்ரிக்கல் பைப் உடச்சிட்டாங்கன்னா திருப்பி எலக்ட்ரிஷியன் வந்து அதுக்கு ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி ப்ளம்பிங் உடைப்பாங்க. அவுட்ரு பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் நம்ம பைப் போடுவோம், ப்ளம்பிங் பைப். ஸோ வெளியில் ப்ளம்பிங் பைப் வந்து டேங்க்லேருந்து சப்போஸ் ஆர்சிசி டேங்க் போடுறோன்னா நம்ம சைட் பை சைடு அதை போட்டிருப்போம் ரூஃப் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அங்கேருந்து டேங்க்கில் பைப் கனெக்ஷன் கொண்டு போகணும் கீழேருந்து. ஸோ இங்கேருந்து பாத்ரூம்லேருந்து எல்லா பைப்ஸு எல்லாமே உள்ளேருந்து வெளியில் கொண்டு வந்த பைப்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி மேலே கொண்டு போவாங்க. இன்லெட் பைப்ஸ் எல்லாமே, ட்ரைனேஜ் பைப்ஸ்லாம் கீழே போகும். ஸோ அதுக்கடுத்து இவங்க கீழே கொண்டு போகிற ட்ரைனேஜ் பைப்பு போகும். அதுக்கப்புறம் அது செப்டிக் டேங்க்கு போகுதா இல்லை நம்ம ட்ரைனேஜ் லைன் கனெக்ஷன் பண்ணும்போது ஸோ நம்ம சுற்றி பைப் கொண்டு வருவோம். ஸோ எல்லா பாத்ரூம் எல்லா கிச்சன்லேயும் கலெக்ட் பண்ணி ஒரு மெயின் ட்ரெயின் பைப் கொண்டு வரும்போது அதோட கிரேடியன்ட் நம்ம செக் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது ஸ்லோப்பாக இருக்கணும், தண்ணி எங்கேயும் நிற்காமல் போயிட்டே இருக்கணும். ஸோ அதை வந்து நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்னு காட்டுவோம். அந்த இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்லேயும் நல்ல கொழுவு மாதிரி வச்சு தண்ணி எங்கேயும் நிற்காத மாதிரி உடனே போயிடுற மாதிரியும் அந்த கிரேடியண்ட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணி இதை நம்ம ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஸோ அதுக்கடுத்து நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வேணால் நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு உண்டான ஒர்க்ஸு. ஸோ சம்ப்லேருந்து கொண்டு போகிறது, சம்ப் பிளாஸ்டிங்கு, ஓவர் டேங்க் பிளாஸ்டிங்கு. ஸோ இல்லை நம்ம சம்பில் டைல்ஸ் ஓட்டுறோம், இல்லை ஓவர் டேங்க்கில் டைல்ஸ் ஓட்டுறோம் அப்படின்னா அந்த ஒர்க்கில் நம்ம சைட் பை சைட் பார்த்துட்டு வரலாம். பிளாஸ்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பட்டி. ஸோ பட்டி பார்ப்போம். ஸோ ஒரு கோட்டோ 2 கோட்டோ நம்ம பட்டி ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம வயரிங்கும் டைல்ஸும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது எப்படி வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். டைல்ஸ் வயரிங் முடிச்சுட்டு டைல்ஸ் போடலாம், டைல்ஸ் முடிச்சுட்டும் வயரிங் பண்ணலாம். ஸோ என்னென்னா இதுக்கு ஒரே டைமில் ஆரம்பித்தா ஒன்று இவங்க வேலை அவங்க வேலையும் கெடுன்றதுக்காக ஃபஸ்ட்டு ஒன்று டைல்ஸ் போடுவோம், அப்படி இல்லைனா வயரிங் பண்ணுவோம். ஸோ டைல்ஸ் முடிச்சுட்டு வயரிங் போவோம். ஸோ அவங்களுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் அவங்களோட பாக்ஸ் எங்கே வச்சுருப்பாங்க, எங்கேருந்து எங்கே வயர் கொண்டு வர மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு எலக்ட்ரிஷியன் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வயரிங் முடிச்சிடுவாங்க. ஸோ வயரிங் முடித்ததுக்கப்புறம் அடுத்த கோட்டிங் நம்ம ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேலன்ஸ் 2 கோட். ஸோ உள்ளுக்குள்ளே இருக்க பேலன்ஸ் கோட்டிங்கு நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க பேலன்ஸ் பெயிண்டிங்கை நம்ம ஃபினிஷ் பண்ணலாம். அவுட்டர்லேயும் நம்ம ப்ரைமர் அடிக்கலாம். ஸோ அவுட்டர்லேயும் ப்ரைமர் அடித்து நம்ம ஏன்னா பைப்பெல்லாம் கொண்டு வந்திருப்போம் இல்லையா, அவுட்டர்லேயும் நம்ம பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம ப்ளம்பிங் ஃபிட்டிங் வாங்குவோம். ஸோ ப்ளம்பிங் ஃபிட்டிங் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனல் கோட் ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லை இன்டீரியர் ஒர்க்லாம் இன்னும் இருக்குன்னா சும்மா இன்டீரியர் ஒர்க்குக்காக ஒரு கோட் மட்டும் ஃபினிஷ் பண்ணாமல் வைப்போம். ஸோ அது ஃபினிஷ் பண்ணாமல் வச்சுட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் கோட் அடித்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், பாய்.